தைராய்டு இம்பேலன்ஸ் அப்படின்றது ஒரே நோய் கிடையாது. ஹைப்போதைராய்டிசம், அதாவது தைராய்டு கம்மியா இருக்கிறவங்களுக்கு ஒரு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் இருக்கும். ஹைப்பர் தைராய்டிசம், தைராய்டு அதிகமா சுரக்கிறதுனால சில விளைவுகள் இருக்கும். இது ரெண்டுமே நேர் எதிரான விளைவுகள். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மெடிக்கல் கான்டென்ட்ஸ்க்கு நம்மளோட கியூடி ஹெல்த் டாக்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணிப்போம். இது வந்து லோ தைராய்டு ஹைப்போ, இந்த பக்கம் வந்து ஹை தைராய்டு ஹைப்பர். ஸோ லோ தைராய்டில் வெயிட் கெயின் பயங்கரமாக இருக்கும். டயட் எக்ஸசைஸ் இருந்தால் கூட வெயிட் வந்து லாஸே ஆகாது. ஹைப்பரில் நம்ம என்னதான் நிறைய சாப்பிட்டா கூட வெயிட் லாஸ் வந்து பயங்கரமா இருக்கும். பசியும் நல்லா இருக்கும், ஆனா வெயிட் லாஸ் ரொம்ப சிவியரா இருக்கும். ஹைப்போல அதிகமான சோர்வு இருக்கும், ரொம்ப லோ மூடு, டிப்ரெஷன் கூட இருக்கும். இதே ஹைப்பர்ல பயங்கர பேருக்கு ஏற்ற மாதிரி ஹைப்பர் மாதிரி ஹைப்பர் ஆக்டிவா இருப்பாங்க. படபடப்பு, நடுக்கம் அது கூட இருக்கும். ஹைப்போல ஒரு கூலிங்ல உட்காந்துருக்காங்க அப்படின்னா 30ல ஏசி வச்சா கூட அவங்களுக்கு வந்து பயங்கர கூலிங்கா இருக்கும். ஆனா இதே ஹைப்பர்ல சூடு அவங்களால தாங்கவே முடியாது. கொஞ்சம் லேசான சூடுல நின்னா கூட பயங்கரமான ஸ்வெட்டிங் இருக்கும். ஹைப்போல முகம் வந்து ரொம்ப அதப்பா இருக்கும், கண்ணெல்லாம் ரொம்ப வீக்கமா இருக்கும். தூங்கி எந்திரிக்கிறப்ப மட்டும் கிடையாது, எப்பயுமே அப்படி இருக்கும். இதே ஹைப்பர்ல அப்படின்னா வெறும் கண்ணு மட்டும் பல்ஜா இருக்கும். வெளியில வந்து கண்ணு மட்டும் பார்த்தா ரொம்ப ப்ராமினென்ட்டா தெரியும். அது பேர் ப்ராப்டோசிஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்ப நம்ம சொன்ன இந்த டிசீசஸ் வந்து ஹைப்போ அப்படின்றது ஒரு எண்ட் ஆஃப் டிசீஸ், ஹைப்பர் அப்படின்றது இன்னொரு எண்டு. ஸோ இதுல இருக்கிற சிம்டம்ஸோ இல்லை இதுல இருக்கிற சிம்டம்ஸோ ஏதாவது ஒரு 3க்கு மேல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க தைராய்டு டெஸ்ட் பண்ணிட்டு ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அண்ட் தைராய்டு இம்பேலன்ஸை கரெக்ட் பண்றதுன்றது இந்த சிம்டம் சரியாகிறது மட்டும் இல்ல, செல்லுலார் லெவல்ல நிறைய மெட்டபாலிக் ஃபங்க்ஷன்ஸ் இந்த தைராய்டு ஹார்மோன் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.